Hello guys, welcome to Tamil Info Vehicles. நாம் இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பத்தி தாங்க பார்க்க போறோம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் அப்படினு பாத்தீங்கன்னா SONALIKA DI 47RX அப்படினு சொல்லக்கூடிய வண்டி பத்தின ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாங்க. இந்த வண்டியோட மாடல் அப்படினு எடுத்துக்கிட்டீங்கன்னா 2017 மாடல். வண்டிக்கு ஸ்டீரிங் அப்படினு பாத்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங். வண்டியோட HP ரேஞ்ச் அப்படினு பாத்தீங்கன்னா 50 HP சொல்லிருக்காங்க. வண்டியோட ரன்னிங் ஹார்ஸ் அப்படினு பாத்தீங்கன்னா 3100 மணி நேரம் மட்டும் ஓடியக்கதா சொல்லிருக்காங்க. வண்டிக்கு வந்து டாக்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல இல்ல. ஓனர் அப்படினு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டிக்கு என்ன ரேட் சொல்றாங்க அப்படினு பாத்தீங்கன்னா 3,60,000 சொல்லிருக்காங்க. வேற இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் அப்படினு பாத்தீங்கன்னா பம்பர், டாப் எல்லாமே அவேலபிளா இருக்கதா சொல்லிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படினு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில இந்த வண்டி வந்து அவேலபிளா இருக்குங்க. மத்தபடி வண்டியில வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் இல்ல அப்படினு சொல்லிருக்காங்க. எல்லாமே வண்டியில வந்து நல்லா வர்க் பண்ணியிருக்கறதா சொல்லிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படினா நீங்க நேர்ல போய் பார்த்துட்டு ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் இந்த வண்டியை பத்தின ஃபர்தர் டீடைல்ஸ் தேவை அப்படினா நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 95 97 36 24 00 நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்டாக 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு வந்து சேரும். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.